ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம இன்னைக்கு பிரம்ம சமீதை பார்க்கலாம் மாதாஜி. ஸோ 45 வரையும் முடிச்சிருக்கோம். இன்னைக்கு 46லேருந்து பார்க்கலாம் ஒரு 3 ஸ்லோகங்கள். ஸோ இந்த ஸ்லோகங்கள் நல்லா புரிய வேண்டி ஞானத்தை கேட்டு நம்ம குரு கிட்டேயும் கிருஷ்ணர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा अனைவருக்கும் ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் பிரம்ம சமீதை கிளாஸ். மத்தஜி உங்க கையில பிரம்ம சமீதை புக்கு தமிழ்ல இருக்குதானே? ஹரே கிருஷ்ணா. நீங்க கொஞ்சம் சிக்னல் நல்லா இருக்கிற இடத்துல உட்காருங்க மாதாஜி. உங்க வாய்ஸ் கரன்னு கேக்குது. கொஞ்சம் சிக்னல் நல்லா இருக்கிற இடத்துல அந்த உட்காந்துட்டு 46 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. दीपाश्रियेव हि दशान्तरमप्युपेत्य दीपाय देवि वर्तते समानधर्मा यस्ता कृष्येव हि स विष्णुदया विभाति गोविन्दमादिपुरुषं तमहं वदामि. கேக்குதா மாதாஜி? இப்ப கிளியரா கேட்டுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ தீபார்ச்சர் ஏவஹி தசாந்தரம் அபியுப்யதே. சோ தீபாயதே விவர்த்த ஹேது சமான தர்மா. சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தீபா அர்ச்சனை நம்ம விளக்குல இருந்து ஒரு வெளிச்சம் வரும் இல்லைங்களா, அந்த ஜோதியை குறிக்கிறாங்க இந்த. சோ இங்க வந்து ஒரு விளக்குல இருந்து வரக்கூடிய வெளிச்சத்தால இன்னொரு பல விளக்க வந்து நம்ம ஏத்தலாம். நம்ம தீபாவளி கார்த்திகை தீபத்துக்குலாம் என்ன பண்ணுவோம், முதல்ல ஒரு விளக்கை ஏத்தி வச்சிருவோம். அதுல இருந்து வீடு சுத்தி ஏத்துக்கிறதுக்கோசம் நிறைய விளக்க அந்த ஒரு ஃபர்ஸ்ட் விளக்குல இருந்து தான் ஏத்திக்கிட்டு போவோம் இல்லைங்களா. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து வத்தி குச்சி எடுத்துக்க மாட்டோம். அது மாதிரி ஹரே கிருஷ்ணா. சத்தம் வருது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து விளக்கை யார குறிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை குறிக்கிறாங்க. ஓகேவா, முழு முதற் கடவுளான பகவான் கிருஷ்ணரை குறிக்கிறாங்க. அதுல இருந்து நிறைய விளக்கு ஏத்துனாங்க இல்லையா, அது வந்து எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அவதாரங்கள், அவர்கிட்ட இருந்து வந்த அவதாரங்களை தான் குறிக்குது. சோ அப்ப என்ன ஆகுது, நம்ம ஃபர்ஸ்ட் விளக்குல இருக்கிற ஜோதி எவ்வளவு அளவுக்கு பிரகாசமா எரியுதோ அதே மாதிரிதான் வந்து அதுல இருந்து ஏத்தப்பட்ட 2வது விளக்கு 3வது விளக்கு
4வது விளக்கு, 5வது விளக்கு, 10, 100வது விளக்கு வரை அதே ஜோதியோட பிரகாசத்தோட எரியும் இல்லைங்களா? சோ அது மாதிரிதான் பகவான் விஷ்ணு கிட்ட இருந்து முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் கிட்ட இருந்தா வந்து எல்லா அவதாரங்கள் வந்துச்சுன்றத இந்த இடத்துல வந்து எக்ஸாம்பிள் சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? தீபா அர்ச்சிர ஏவகி தசாந்தரம் அப்யுப்யதே அப்யுப்யதே தீபாயதே விவர் விவ்ருத ஹேது சமான தர்மா. சோ சமான தர்மான்றதை இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே அவ்வளவு அளவுக்கு பவர்ஃபுல், ஈக்குவல், சமான தர்மா. எல்லாத்துக்கும் வந்து எல்லா அவதாரங்களும் பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றாங்க. சோ அந்த அளவுக்கு எல்லா வெளிச்சங்களும் வந்து ஜோதி வந்து பிரகாசமா இருக்குன்னு சொல்றாங்க. சோ பாத்தீங்கன்னா குவாலிட்டியில வந்து கம்மி ஆகுது, பொட்டன்சி வந்து சேமா இருக்கும், பட் குவாலிட்டி தன்மைகள்ல வந்து டிஃபர் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை நம்ம பின்னாடி டிஸ்கஸ் பண்ணலாம். எஸ்ட்ரக் ஏவஹீச்ச விஷ்ணு தயா விபாதி. சோ இது எல்லாமே எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு தயா விபாதி, விஷ்ணு கிட்ட இருந்து வந்த விரிவாக்கங்கள், இஸ் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் லார்ட் விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி இருக்கு, தத்கிருக், அவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அவரை மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அவர்கிட்ட இருந்த வந்த எக்ஸ்பான்ஷன்ஸ், அவதாரங்கள் எல்லாம் அவருடைய தன்மைகள் கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட பகவானான கோவிந்தன் ஆதிபுருஷ பகவானை நான் வணங்குகிறேன்னு சொல்லிட்டு பிரம்மாஜி வந்து இங்க சொல்றார். ஓகேங்களா? சோ இங்க வந்து நம்ம என்ன பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர நாராயணன் விரிவாக்க பர்பட்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம போன வாரத்துல வந்து பார்த்தோம், தேவி தாமம், ஹரிதாமம், கோலோகல விருந்தாவனம் சொல்லிட்டு இல்லையா? சோ இங்க தேவி தாமத்துக்கு வந்து அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா துர்கா தேவி. இங்க வந்து ஹரிதாமத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஹரின்ற இங்க வந்து நாராயணனை குறிக்குது. நாராயணன் அதாவது லக்ஷ்மி கடாட்சம் எல்லா ஐஸ்வர்யங்களை இருக்கிறவர் கொண்டவர் தான் வந்து நாராயணன், வைகுந்தத்துல இருக்கிறவர் ஹரிதாமா. ஓகேங்களா? சோ அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நாராயணனுடைய யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்த எக்ஸ்பான்ஷன், சப்ஜெக்டிவ் போர்ஷன் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து அவர் வந்து வைகுந்த லோகத்துல இருக்காரு. ஓகே, நமக்கு எல்லாம் தெரியும் பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து யார் வந்தாங்க, பலராமர். இமீடியட்டா ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது பலராமர். அந்த பலராமர் கிட்ட வந்து ஆதி சதுர்யுக் 4 பேர் வராங்க, 4 விரிவாக்கங்கள். அதாவது வாசுதேவா, சங்கர்ஷன, பிரதிம்ன, அனிருத்தான்னு சொல்லிட்டு அந்த முதல் சங்கர்ஷனன் கிட்ட இருந்து வந்தவர் தான் இந்த நாராயணன். ஓகேங்களா? நாராயணன். அப்புறம் பாத்தீங்கன்னா நாராயணன் கிட்ட இருந்து 2வது எக்ஸ்பான்ஷன் 4 செகண்டரி குவாட்ரிபிள்ஸ் வராங்க, 4 விரிவங்கள். அது யாருன்னு பாத்தீங்கன்னா 2வது வசுதேவா, 2வது சங்கர்ஷனா, பிரதிமுனா, அனிருத்தா. இந்த 2வதா இருக்கிற சங்கர்ஷனை வந்து மகா சங்கர்ஷனா கூட சொல்றாங்க. ஏன் மகா சங்கர்ஷனா சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து வந்தவர் தான் வந்து கார்ணோதகசாயியான விஷ்ணு. ஓகேங்களா? கார்ணோதகசாயிய விஷ்ணு. இந்த கார்ணோதகசாயியான விஷ்ணு கிட்ட இருந்து யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயியாக விஷ்ணு. இந்த கர்ப்போதகசாயி விஷ்ணு கிட்ட இருந்து ஷீரோதகசாயியாக விஷ்ணு வராரு. சோ இந்த இடத்துல வந்து புருஷ அவதாரங்களை இந்த 3 பேரும் குறிக்கிறாங்க. காரணோதகசாயி, கர்ப்போதகசாயி, ஷீரோதகசாயி, இந்த 3 புருஷ அவதாரங்கள் வராங்க. சோ இந்த இடத்துல வந்து விஷ்ணு என்ற வார்த்தைக்கு என்னென்ன, நுழையிறவர். சோ இவர் வந்து ஆன்மீக லோகத்துல இருக்கிற வரையும் பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை யூஸ் பண்றோம். கார்ணோதக சாயிக்கு வந்து இன்னொரு பேர் என்ன பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுன்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லைங்களா? சோ அந்த மகாவிஷ்ணு வந்து இந்த உலகத்துக்கு வரும்போது, இந்த பௌதீக உலகத்துக்கு வரும்போது விஷ்ணுன்ற ஒரே பெயரால கூப்பிடுறோம். ஓகேங்களா? சோ இந்த விஷ்ணுக்கு என்ன பொருள், விஷ்ணுக்கு வந்து என்ன டெஃபினிஷன் பாத்தீங்கன்னா அவர் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறார், ஆல் பர்வேடிங். அப்புறம் எல்லாமே அவரால் பண்ண முடியும், ஓம்னி பிரசன்ட், எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, ஓம்னிசென்ட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன். ஓகே, விஷ்ணு எங்கும் நிறைந்தவர், எங்கும் நிறைந்த மற்ற அனைத்தையும் அறிந்த ஆளுமைக்கு உரியவர்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஷ்ணு என்ற வார்த்தைக்கு பொருள். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த இவங்க எல்லாம் அவர்கிட்ட இருந்த வெளி
வெளியானவங்க, எக்ஸ்பான்ஷன்ஸ் இல்லையா? அவர்கிட்ட இருந்து வந்த விரிவு அங்கங்கள் இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கிட்ட இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா சுத்த சத்துவ குணத்துல தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? சுத்த சத்துவ குணத்துல இருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ம். ம். இப்ப வந்து பாலுக்கு வந்து கொஞ்சம் தயிர் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது தயிரா மாறுது இல்லையா? சோ அது மாதிரி வந்து முழுமுதற் கடவுள் வந்து பால். அவர்கிட்ட இந்த விரிவாக்கங்களை வந்து பாத்தீங்கன்னா தயிருக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. சோ பாலுக்குன்னு ஒரு தன்மைகள் இருக்கு, தயிருக்குன்னு வந்து ஒரு தன்மைகள் இருக்கு இல்லையா? அந்த தன்மைகள் வந்து மாறாது. சோ அவர்கிட்ட இந்த விரிவாக்கங்கள்லாம் வந்துதான் இப்படி எக்ஸ்பான்ஷன் சொல்லிட்டு புருஷ அவதாரங்கள் சொல்றோம். இந்த புருஷ அவதாரங்கள் எல்லாம் வந்து சுத்த சத்துவ குணத்துல தான் இருக்காங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே வார்த்தை வந்து இந்த பூ உலகத்துல ஒரு ஜீவாத்மா வந்தா அது 3 குணங்களுக்கு உட்படுத்தப்படுகிறதுன்றத புரிஞ்சுக்கணும். சோ இந்த கர்ப்போதகசாயி விஷ்ணு கிட்ட இருந்து யாரெல்லாம் வந்தாங்க? ஓகே, இப்போ இந்த 3 வார்த்தைகள் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்வாம்சா, விபினம்சா, பின்னம்சா. ஸ்வாம்சான்றது வந்து யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை குறிக்குது. அந்த ஸ்வாம்சா கிட்ட இருந்து தான் எல்லாம் வருது. அது என்னது? விபினம்சா, அவர்கிட்ட இருந்த வந்த ஒரு ஜீவ தத்துவா. ஸ்வாம்சான்னா விஷ்ணு தத்துவா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட். ஓகேவா? பகவான் கிருஷ்ணரை குறிக்குது. அவர்கிட்ட இருந்த வந்த ஒருத்தர் வந்து விபின் அம்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? விபின் அம்சா அவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா தாமரை மலர்ல வந்து பிறந்தவர் இல்லையா? அவருக்கு தாய் எல்லாம் இல்லை, ஈன்றெடுக்கல. அவருக்கு பகவான் கிட்ட இருந்தே வந்து உத்பவமானார் இல்லையா? அவர் வந்து பிரம்மாவுடைய குணம் பாத்தீங்கன்னா ரஜோ குணம். அதே வந்து ஷீரோதகசாயி விஷ்ணுவோட குணம் பாத்தீங்கன்னா சத்வ குணம், சிருஷ்டி கர்த்தா இல்லையா? அப்புறம் வந்து சாரி காப்பாளர், சிருஷ்டி வந்து பிரம்மா பண்றார், செகண்டரி கிரியேட்டர் வந்து பிரம்மா. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கர்ப்போதகசாயிக்கு விஷ்ணு கிட்ட இருந்த வந்தவங்க தான் வந்து சம்பு, அதாவது விஷ்ணு சம்பு, சாரி சம்பு வந்து சிவன். சிவன் வந்து தமோ குணத்தை சேர்ந்தவங்க. ஓகேவா? ஷீரோதகசாயி விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தை சேர்ந்தவர். பிரம்மா வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தவங்க. இந்த விஷயங்கள் புரிஞ்சிச்சிங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த ஸ்வாம்ச இன்னொன்னு என்ன சொன்னீங்க அடுத்தது மாதாஜி? பகவான் வந்து ஸ்வாம்ச. ஒரு நிமிஷம். இந்த 3 அவதாரங்கள் புருஷ அவதாரங்கள் புரிஞ்சிச்சிங்களா? அது புருஷ அவதாரம். மாதாஜி ஜானகி ராமன் பிரபு, புருஷ அவதாரம் குண அவதாரம் புரிஞ்சிச்சிங்களா? இன்னொரு சொல்லுங்க மாதாஜி, அது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று மாத்திரம் சொல்லிட்டு அப்புறம் போறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான விஷ்ணுக்கள் இருக்காங்க. அதாவது காரணோதகசாயி விஷ்ணு, ஓகே, அவர் தான் முதன்மையானவர். அவர்கிட்ட வந்து ஷீரோதகசாயி விஷ்ணு வராரு. அப்புறமா வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. ஓகேங்களா? இந்த 3 வார்த்தை புரிஞ்சிச்சிங்களா? காரணோதகசாயி, கர்ப்போதகசாயி, ஷீரோதகசாயி விஷ்ணு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது குண அவதாரம். நமக்கு வந்து 3 குணங்கள் இருக்கு இல்லையா? அந்த அவதாரம், அந்த 3 குணங்களுக்கு அதிபதியா 3 பேர் இருக்காங்க. ஓகே, பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம். ஓகே, ஷீரோதகசாயியாக விஷ்ணு வந்து சத்வகுணம். ஓகேங்களா? அப்புறம் வந்து தமோ குணத்துக்கு வந்து அதிபதி யாருன்னா சிவன். இப்ப கிளியர் ஆச்சு ஜானகி ராமன் பிரபு? அனுசூயா மாதாஜி? புரியுது மாதாஜி. ஓகே, அனுசூயா மாதாஜி புரிஞ்சிச்சிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு வந்து கடவுள் சொல்றாரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அகம் ஆதி ஹி தேவானாம் சொல்லிட்டு 10வது அத்தியாயத்துல வந்து சொல்றாரு. எல்லா தேவர்களுக்கும் வந்து நான் தான் வித்தா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சவுண்ட் வருது, தயவுசெய்து எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி ப்ளீஸ். ஸோ எல்லா தேவர்களுக்கும் வித்தாக இருக்கிறவன் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அகம் ஆதி ஹி தேவானாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா தேவர்களும் பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் உத்பவமானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இதே வந்து பிரம்ம சமீதையில இப்ப பார்த்திருக்கோம் ஏற்கனவே. அத்வைதம் அச்சுதம் அனாதிம் அனந்த ரூபம் சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கும் வந்து ரூபமா இருக்கிறவர் வந்து அவர் தான் அச்சுதா. அவர் தான் விழாதவர், வீழ்ச்சி அடையாதவர், ஆனந்த ரூபமா எல்லாத்துக்கும் வந்து இருக்கிறவர் தான் அவர் தான் சொல்லிட்டு. அப்புறம் வந்து அதே பகவத்கீதையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
பதினைந்தாவது அத்தியாயத்துல வந்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அதாவது மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது எல்லா ஜீவராசிகளுக்கும் நமக்கு ஏற்கனவே தெரியும், அவர் தான் வந்து விதை கொடுக்கும் தந்தைன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ விதை கொடுக்கும் தந்தை, சோ சீட் கிவிங் ஃபாதர்ன்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம் இல்லைங்களா? சோ மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஸ்திரான் இந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கஷ்யந்தி. சோ இவங்க எல்லாருமே என்கிட்ட இருந்து வந்தவங்க தான், பிரிந்த துகள்கள், எட்டர்னல் பிராக்மெண்ட்ஸ் சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டுண்ட ஆத்மாக்களா இருக்காங்க. ஏன்னா இந்த மாயைக்குள்ள, இந்த பௌதீக உலகத்துக்கு வந்த பிறகு மாயையால தாக்கப்பட்டு மறந்து இருக்கிறாங்கன்றத சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எல்லாம் இன்னும் வந்து அந்த ஜீவாத்மா நிலையில இருக்கோம், கட்டுண்ட ஆத்மா நிலையில இருக்கோம். ஓகேங்களா? சோ இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து குவாலிட்டிஸ் இருக்கு. சோ இப்ப இவங்க எல்லாம் வந்து விரிவாங்கங்கள்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? சோ விரிவாங்கல் இவங்களோட குவாலிட்டிஸை பத்தி பார்க்கலாம். அனுஷியா மாதாஜி, உங்க கையில புக் இருந்தா இந்த தெளிவுரை படிங்க மாதாஜி, இல்லைன்னா இதுலயே படிங்க, இந்த இடத்துல இருந்து படிங்க, நான் சொல்ற இடத்துல இருந்து படிங்க. விஷ்ணுவின் ஆளுமை இந்த இடத்துல இருந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. பாக்குறேன் மாதாஜி. யார் கையில புக் இருக்கோ அவங்க படிங்க, இல்லையா? சொல்லுங்க மாதாஜி. என்னங்க? ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி இருக்காங்களா மாதாஜி? படிக்க சொல்லுங்க மாதாஜி. சரி, அவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு என்றால் எங்கும் விஷ்ணு புக்கு பார்த்து வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெளிவுரை ஃபுல்லா வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நான் சொன்ன இடத்துல இருந்து வாசிங்க, ஆரம்பிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. இதுல ஒரு மாதிரி ஆரம்பினது. விஷ்ணு என்றால் எங்கும் நிறைந்தவர் என்று அர்த்தம். இவர் சகலமும் அறிந்தவர், சர்வ வல்லமை வாய்ந்தவர். இந்த ஸ்லோகத்தில் சீரோத கசாயின் தன்மை விவரிக்கப்பட்டுள்ளது. சத்வ குணத்தில் மொத்த உருவமான விஷ்ணு ஜட தன்மைகளால் கலங்கப்பட்ட சம்புவிடமிருந்து மாறுபட்டவர். விஷ்ணுவின் அம்சம் கோவிந்தனுக்கு சமமானது. தன்மையில் இருவரும் கலப்படமற்ற அம்சங்கள் பொருந்தியவர்கள். கார்டோத கசாய விஷ்ணுவும் கோவிந்தனும் ஒன்றே. இந்த தெய்வீகத்தின் பின்னப்பட்ட பகுதி பிரம்மன், ரஜோகுணம் கொண்டவர், ஜடத்தன்மை கொண்டவர். சம்பு இவரும் ஒரு பின்னப்பட்ட பகுதி. பிரம்மனும் சம்புவும் இப்படி பின்ன பகுதிகளாக விளங்குவது ஏனெனில் இந்த இருவரும் ரஜோ தமோ குணங்களின் பிரதிபலிப்புகளாதலால். எனவேதான் இருவரும் ஆதி புருஷனிடம் இருந்து வெகு தொலைவில் இருக்கிறார்கள். ஜட உலகம் சார்ந்த தன்மை கலப்படமானாலும் கலப்படமற்ற தன்மையில் விஷ்ணு அவதரிக்கிறார். அதாவது சாத்வீக குணத்தில். எனவே விஷ்ணு கோவிந்தன் பார்ப்பட்ட முழு அம்சம், ஈஸ்வர என்ற மிக மிக உயர்ந்த அந்தஸ்தை பெறுபவர். இவர் மாயா சக்தியின் அதிகாரி, ஆனால் அவளுடன் சேராதவர். ஆதி காரணன் என்ற வகையில் விஷ்ணு கோவிந்தனின் முகவர். கோவிந்தனுக்கு உரிய 60 குணங்கள் அனைத்தும் அவரின் நாராயண சொரூபத்தில் தெரியும். குண அவதாரமானாலும் விஷ்ணு கலப்படமற்றவர். மகா விஷ்ணுவாக நாராயணனும், கர்ப்போத கசாயியாக மகாவிஷ்ணுவும், சீரோத கசாயியாக விஷ்ணுவும் தெய்வத்தின் அங்கெங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் இருக்கும் தத்வார்த்தங்கள். விஷ்ணு பகவானே. மற்ற இரு குண அவதாரங்களும் இன்னும் இதர கடவுளர்களும் பகவான் கோவிந்தனின் கீழ் இருப்பவர்கள். சுயம் பிரகாசமான கோவிந்தனிடமிருந்தே கார்ணோத கசாயி, கர்ப்போத கசாயி, சீரோத கசாயி இன்ன பிற அவதாரிகளான ராமபிரான் போன்றவர்கள் வெளிப்படுகிறார்கள். அத்தகைய கோவிந்தனின் சக்தியால் சாத்தியமாகிறது. ஒரு தீபம் மற்றொரு தீபத்தை ஏற்றுவது போல இந்த விவரணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, அத்தியாயம் 32 படிக்கிறீங்க 10ல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரம்ம சமிகிதே பிரபுஜி. பிரம்ம சமீதை பிரபுஜி, பிரம்ம சமீதை 46வது படிக்கிறோம். பிரம்ம சமிதியா? சரி சரி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க புக் எடுத்து வச்சிருக்கீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. என்ன அனுஷயா மாதாஜி? மாதாஜி இல்லையா மாதாஜி? போயிட்டாங்களா? இருக்கேன் மாதாஜி மாதாஜி. நெட்டு வரல போல ஹரே இருக்கு. கிருஷ்ணா. இருக்கிறேன் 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 இருக்கிறேன். ஓகே மாதாஜி. ஒரு நிமிஷம் ஒண்ணு காமிக்கிறதுக்கோசம், சிம்பிள் காமிக்கிறது புரியறதுக்கோசம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த பிக்சர் தெரிய மாட்டேங்குதுல்ல பெருசா? சரி மாதாஜி. இதுல வந்து நான் என்ன காமிக்கணும்னு நினைக்கிறேன்னா, அந்த ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் ஸ்வாம்சா அவர்கிட்ட இருந்து வந்தது தான் வந்து 4. இமீடியட்டா ஃபர்ஸ்ட் வந்தது பலராமர். அவர்கிட்ட இருந்து 4 பீப்புள் வராங்க. வசுதேவா, சங்கர்ஷ்ணா, பிரதீமனா, அனிருத்தா. அந்த சங்கர்ஷனா கிட்ட இருந்து தான் வந்து நாராயணன் வராரு. நாராயணன் கிட்ட இருந்து மறுபடியும் இந்த 4 பேர் வராங்க. செகண்டரி குவாட்ரபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மகா சங்கர்ஷன கிட்ட இருந்து வரவர் தான் வந்து காரணோதகசாயியான விஷ்ணு. அப்புறம் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு, ஷீரோதகசாயி விஷ்ணு. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 64 குவாலிட்டி வந்து ஃபுல்லாக இருக்கு. ஸ்க்ரீன் தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி, ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. தெரியுது தெரியுது. கிருஷ்ணர் கிட்ட வந்து 64 குவாலிட்டிகள் ஃபுல்லா இருக்கு. பட் அவர்கிட்ட இருந்த வந்த நாராயணன் எக்ஸ்பான்ஷன் இல்லையா, அவருக்கு வந்து 4 குவாலிட்டி கம்மியா இருக்குது. நாராயணன் கிட்ட 60 குவாலிட்டி இருக்கு. இவர் கையில 100% இருக்கு. பட் இவர் கையில வந்து 94% தான் இருக்கு. அதே வந்து சிவன் கையில வந்து பாத்தீங்கன்னா 54 குவாலிட்டிகள் இருக்கு. அதாவது 84% இருக்கிறாரு. பிரம்மாவுக்கும் சரி ஜீவதத்மாவும் பாத்தீங்கன்னா 50% இருக்குது குவாலிட்டிஸ். பட் இந்த பிரம்மாவுக்கு வந்து அந்த 50 குவாலிட்டியும் ஃபுல்லா இருக்கு.
78% ஆஃப் கிருஷ்ணா குவாலிட்டிஸை அவர் வந்து வெளியே காமிக்கிறார். நம்ம ஜீவாத்மா கிட்டேயும் பார்த்தீங்கன்னா அந்த 50 குவாலிட்டி இருக்கு. பட் நம்ம வந்து அந்த கட்டுண்ட ஆத்மாக்களா அஜ்ஞானத்துல இருக்கிறதுனால நம்மளால அது வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் வந்து காமிச்சிட்டு இருக்கிறோம், ஃபுல்லாக வந்து காமிக்கலன்றதை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் விளக்குல இருக்கக்கூடிய பொட்டன்சி போக போக கம்மியாகும், பட் குவாலிட்டி வந்து சேம். ஓகேங்களா? அதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேணும். இந்த ஸ்லைட்ல இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் என்ன? அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அச்சிந்த பேத அபேத தத்துவம் சொல்றாங்க இல்லைங்களா? நம்ம எல்லாமே கடல்கிட்ட இருந்து வந்த ஜீவாத்மாக்கள் இல்லையா? 1/10,000 சைஸ் இல்லையா நம்மளோட சோலோட சைஸ். குவாலிட்டி பார்த்தா எப்படி இருக்கு, குவான்டிட்டி எப்படி இருக்கு, குவாலிட்டி எப்படி இருக்கு? ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்றீங்களா? குவாலிட்டி சேம், குவான்டிட்டி டிஃபரெண்ட். குவான்டிட்டி அவர் இல்லையா? விவோ ஆத்மா, நம்ம அணு ஆத்மா. அதுதான். ஓகே, அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஏன் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் சிவனுக்கு ஏன் 54% இருக்குன்னா அதுதான் ரீசன் அதுக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம இந்த இந்த ஸ்லோகத்துல 2 விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் 3வது பாயிண்ட் வந்து குவாலிட்டி, புருஷ அவதார, குண அவதார. அப்புறம் இந்த குவாலிட்டி ஏன் கம்மி ஆகுது? ஃபர்ஸ்ட் இருக்கிற விளக்குல இருந்து தான் எல்லா விளக்கும் எரியப்பட்டது, கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் எல்லாரும் வந்தாங்கன்றதை இதுல தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். ரேவதி மாஸ்தாஜி 47வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्ण। यह कारणम राणव जसे भजति भजति स्म मयोगः नित्रमानन्दं जगदानन्दचरो मगो आधारं शक्ति अवलम्बयः परं विन्दकोर्ध्वम् अहं भजामि। हरे कृष्ण। हरे कृष्ण। நோக்கம் மொழிபெயர்ப்பு படிக்கணும். படிங்க. ஹரே கிருஷ்ணா. சேஷா என்ற மாதாஜி வாய்ஸ் சரியா கேட்கல. ஆற்றலுடன் டிராவல் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா. சேஷா என்ற திருநாமத்தை சேஷா என்ற கேக்கல சரியா மாதாஜி. கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டிராவல் பண்ற புஷ்ப மாதாஜி சரி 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 வாசிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் ஷேக்கிங் இருக்கு புஷ்ப மாதாஜி. மாதாஜி வாசிங்க. மொழிபெயர்ப்பு. நீங்க சேஷா வாசிங்க என்ற மாதாஜி. சேஷா என்ற திருநாமத்தை தாங்கி எல்லாவற்றுக்கும் பொருந்தக்கூடிய ஆற்றலுடன் நிரம்பிய காரண பெருங்கடலில் தனது முடியின் துவாரங்களில் உலகின் முடிவிலியுடன் தங்கியிருந்து படைப்பாற்றலை அனுபவிக்கும் ஆதிகால பகவான் கோவிந்தரை நான் வணங்குகின்றேன். தூக்கம் யோக நித்ரா. நோக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் உயர்த்தும் மாதாஜி. நோக்கம் மகாவிஷ்ணுவின் படுக்கையின் வடிவத்தை கொண்ட அனந்தனின் அகநிலை தன்மை விவரிக்கப்பட்டுள்ளது. அனந்தா மகாவிஷ்ணு ஓய்வெடுக்கும் எல்லையற்ற மஞ்சத்தில் இருப்பவனே சேஷாவின் பெயரை கொண்ட தெய்வீகத்தின் தனித்துவமான தோற்றமாகும். கிருஷ்ணரின் அடியாரின் அகநிலை இயல்பு கொண்டவர். உரை. எஸ்ஐக நிஸ்வசித காலமத. ஹரே கிருஷ்ணா. இருங்க மாதாஜி, 47 முடிக்கல, அதுக்குள்ள போயிட்டீங்க. நீங்க கீழே இருந்துச்சு மாதாஜி, அதை சாரி மாதாஜி. ஓகே, இங்க பிரம்மா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அதாவது ஹரே கிருஷ்ணா. அதாவது பிரம்மா என்ன சொல்றாருன்னு, காரண கடல்ல வந்து பெருங்கடல்ல வந்து படுத்துட்டு இருக்காரு. யார் படுத்துட்டு இருக்காங்க காரண கடல்ல? எந்த விஷ்ணு கார்ணோதகசாயி விஷ்ணு படுத்துட்டு இருக்காரு. இங்க கார்னார்னவன்னு சொல்லியிருக்காங்க. ஜலேன்னு நமக்கு தெரியும், தண்ணி இல்லையா? ஸோ படுத்துட்டு இருக்காரு. அப்போ வந்து எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியில படுத்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு யோக நித்திரை பண்ணிட்டு இருக்காரு. யோக நித்திரைன்னா என்ன? நல்லா நம்மள மாதிரி கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருக்காரா? நம்ம தூங்குனா நமக்கு கனவு தான் வரும் இல்லையா? இங்க வந்து கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா யோக நித்திரையில வந்து கிரியேட்டிவ் ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. சிருஷ்டி வேலையை பண்ணிட்டு இருக்காரு. என்னத்தை சிருஷ்டி பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா, ஜகத்தன்ட்ட
கோட்டி அத்தனை யூனிவர்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. தூக்கத்திலே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, வரம்பற்ற பிரபஞ்சங்களை வந்து ஆஹ், உருவாக்குகிறாரு. எப்படி உருவாக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோம குப் ரோம குப்பக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட நமக்கெல்லாம் வந்து முடி துவாரங்கள் இருக்கு இல்லையா, நம்மளோட முடி துவாரங்கள்ல இருந்து வேர்வை துளிகள் தான் வரும். பட் அவருடைய முடி துவாரத்துலேருந்து, ரோம துவாரத்துலேருந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அண்டங்களும் வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இதெல்லாம் எப்படி ஆகுது, இந்த அண்டங்கள் எதனால வருது, இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரம் அவருடைய சக்தி தான். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம், ஆதார சக்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவலம் பரம், அதாவது ஆஹ், ஆதாரம் அவரு. ஸோ எப்படியாப்பட்டவர் அவருன்னு பார்த்தீங்கன்னா, பரம் அதாவது மிகவும் உயர்ந்தவர். பரம், இந்த லாஸ்ட் லைன் இருக்கு பாருங்க, பரம்னா மிகவும் உயர்ந்தவர். நம்ம பகவத்கீதை படிப்போம் இல்லைங்களா, பரா அபரா சக்தி. ஸோ பரம்னா உயர்ந்தது, சுப்பீரியர். ஸோ அவர் வந்து ரொம்ப சுப்பீரியரான பர்சன். ஆனால் பகவான் கோவிந்தரை வந்து நான் வணங்குகிறேன்னு சொல்லிட்டு பிரம்மாஜி சொல்றார். ஓகேங்களா. ஸோ அவர் அந்த கார்நாத கடல்ல படுத்திருக்காரு. யார் மேல படுத்துட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சேஷா. சேஷா வந்து யாரும் இல்லை, நம்மளுடைய பலராமர் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ ஓகே. ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பற்றி சொல்கிறோம். ஸோ இந்த பௌதீக உலகத்தில் வந்து யார் இந்த சிருஷ்டிகர்த்தா, இதெல்லாம் வந்து அண்டங்கள் எல்லாம் படைச்சிட்டாரு. இந்த உயிர் ஜீவராசிகள் எல்லாம் படைக்கிறது வந்து பிரம்மா. அவர் தான் வந்து செகண்ட் கிரியேட்டர். ஸோ பிரைம் கிரியேட்டர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேவா. அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். படிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यस्यैह निःश्वसित कालं मदावलम्ब्य जीवन्ति लोमविलजा जगतन्दनाथाः विष्णुर्महान् स इह यस्य कलाविशेषो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि गोविन्दमादिपुरुषं तमहं भजामि. हरे कृष्ण माताजी. மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு. மகாவிஷ்ணுவின் முடியின் துவாரங்களில் இருந்து தோன்றிய பிரம்மாவும் உலகங்களின் மற்ற எஜமானர்களும் பிந்தைய மகாவிஷ்ணு ஒருமுறை வெளியேற்றும் வரை உயிருடன் இருக்கிறார்கள். மகாவிஷ்ணுவின் அகநிலை ஆழ்மையின் முதன்மையான கோவிந்தரை நான் வணங்குகின்றேன். நோக்கம் வாசிக்கவா மாதாஜி? கீழே விஷ்ணுவின் அகநிலை இயல்பின் உன்னத மகத்துவம் இங்கே காட்டப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலம், டைம் பற்றி சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 4 யுகங்கள் இருக்குது இல்லையா, அதாவது சத்தியயுகா, திரேதாயுகா, துவாபர யுகா, கலியுகா. கலியுகோடைய டியூரேஷன்ஸ் ஒரு நிமிஷம் அதை நான் தேடிட்டு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் மாதாஜி. டியூரேஷன் ஆஃப் டைம்ஸ்.
கலியுகம் வந்து பாத்தீங்கன்னா 4,32,000 இயர்ஸ் இருக்கு. 4,32,000 பாத்தீங்கன்னா அதுல வந்து ரெண்டு மடங்கு தான் வந்து துவாபர யுகம், 8,64,000 ஆண்டுகள். ஓகேங்களா? அதை 3 பண்ணான்னு வச்சுக்கோங்கன்னா திரேதா யுகம் 12,96,000 ஆண்டுகள் இருக்கு. சத்தியயுகம் பாத்தீங்கன்னா கலியுகத்தை வந்து 4 மல்டிப்ளை பண்ண நமக்கு வந்து சத்தியயுகம் கிடைக்கும். அதாவது 17,28,000 ஆண்டுகள் இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யுகத்தோட டூரேஷன். இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து இத்தனை நாட்கள்னு இருக்கு இல்லையா? ஆவரேஜ் லைஃப் ஸ்பென் இப்போ வந்து 64 வருஷம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி வந்து ஒவ்வொரு யுகத்துக்கு வந்து ஒவ்வொரு காலங்கள் இருக்கு. ஒரு மாசத்துக்கு 30 நாள், 31 நாட்கள்ன்ற மாதிரி இந்த வரம்புகள் இருக்கு. இந்த 4 யுகங்களும் சேர்ந்தாதான் அதை வந்து மகா யுகம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? யுகா ஒரு சைக்கிள், இது எல்லாம் முடிஞ்சா வந்து ஒரு யுகா சைக்கிள் வந்து முடியுது. ஓகே, அதை டோட்டலா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா 43,23,000 வருஷங்கள் வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம எதோட ஒப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா பில்லியன் கணக்கு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 4.3 பில்லியன் வருஷங்கள் வருது. ஓகேங்களா? இந்த 4.3 பில்லியன் வருஷத்தை எடுத்துக்கிட்டா பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது. ஓகே, 8.6 பில்லியன் அவருடைய ஒரு 24 மணி நேரம்னா 8.6 பில்லியன் இயர்ஸ் பிரம்மா லைஃப் ஸ்பேன் பார்த்துடலாம். ஓகே, மாதாஜி தெரியுதா மாதாஜி ஸ்கிரீனு? தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஸோ பிரம்மாவுடைய வாழ்நாள், அவருடைய வாழ்நாள் வந்து டூரேஷன் பார்த்தீங்கன்னா 100 வருஷம். ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு வருஷத்துல 365 நாள். ஓகே, ஒரு கல்பான்ல வந்து ஈச் டே இஸ் மேட் அப் ஆஃப் 2 கல்பாஸ். ஒரு அதாவது பகலுக்கு ஒரு கல்பான்னு சொல்றாங்க, ராத்திரிக்கு ஒரு கல்பான்னு சொல்றாங்க. இப்ப நம்ம மகா யுகாஸை பார்த்துட்டோம். ஒவ்வொரு யுகத்துல 4 இருக்கு. இது எல்லாம் ஒரு நிமிஷம் வந்துச்சு. மத்தது இப்ப தெரியுதுங்களா ஸ்லைடு? தெரியுது மாதாஜி. ஓகே, ஸோ இந்த ஒரு கல்பான்னு பார்த்தீங்கன்னா டே ஆஃப் பிரம்மா. ஓகேவா? அதில் வந்து 14 மன்வந்திரங்கள், 15 சந்தியாஸ் இருக்கு. ஓகேவா? சந்தியான்னு 2 யுகங்களும் சேர்ற மீட்டிங் பாயிண்ட் தான் வந்து சந்தியாஸ். திரேதா யுகா துவாபர யுகா மீட் ஆகிற டைம் வந்து சந்தியாஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அவர் அந்த ஒரு கல்பத்தில் ஒரு நாளோட பிரம்மாத்தில் பார்த்தீங்கன்னா 14 மன்வந்திரா ப்ளஸ் 15 சந்தியாஸ் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பகலும் இரவும் வந்து சரி சமமான காலங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவரோட டோட்டலி அவரோட ஆயுட்காலங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 311 ட்ரில்லியன் 40 பில்லியன் இயர்ஸ் இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை வந்து மகா கல்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இவர் வந்து மூச்சு விடும் சமயத்துல, கடவுள் மூச்சு விடும் சமயத்துல இது எல்லாமே வந்து சிருஷ்டிக்கப்படுது. அதே பகவான் வந்து தன்னுடைய காற்றை எடுத்துட்ட பிறகு மூச்சை உள்ள எடுத்துக்கும் போது எல்லாருமே போயிடுறாங்க, யாரை உள்பட. இந்த பார்த்தோம் பாருங்க, சுவாசத்தின் சமயத்தில் யாரெல்லாம் போறாங்க? மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவின் முடியின் துவாரங்களில் இருந்து தோன்றிய பிரம்மாவும் உலகங்களின் மற்ற எஜமானர்களும் பின் ஒரு முறை வெளியேற்றும் வரை உயிருடன் இருக்கிறார்கள். அப்பனே எல்லாரும் யாரெல்லாம் அழியிறாங்க? பிரம்மா உள்பட எல்லாருக்கும் என்ன இருக்குது?
ஹரே கிருஷ்ணா. மரணம் இருக்கு. அழிவு இருக்குன்றத அழிவு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சோ எல்லாத்தையும் ஏன் அது வந்து இத வந்து பகவானாலதான் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாரு. சோ முழுமுதற் கடவுள் வந்து பகவான் கிருஷ்ணர்ன்றத வந்து பிரம்மாஜி வந்து நமக்கு இதெல்லாம் வந்து எடுத்து சொல்றாரு. இந்த பிரேயர்ஸ் இவர் பிரம்ம சமீதையில வந்து இது எல்லாத்தையும் கிருஷ்ணருடைய சிறப்பை எடுத்து சொல்றாங்க. சோ பிரம்மா வந்து இதுல இருந்து நமக்கு நல்லா கிளியரா தெரிஞ்சுக்கணும். செகண்ட் கிரியேட்டர், அவர் வந்து ஃபர்ஸ்ட் கிரியேட்டர் இல்ல, செகண்ட் கிரியேட்டர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த விஷயங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஜானகிராமன் பிரபு, உங்களுக்கு தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். பதம் எது வாசிக்கணும்? நீங்க புக்ல பாக்குறீங்க, ஸ்கிரீன்ல பார்த்து வாசிங்க. 49வது புக் இருக்கு என்கிட்ட படிச்சோம். அப்ப 49வது ஸ்லோகம் படிங்க பிரபு. 49. ஹரே கிருஷ்ணா. பஸ்வான் யதாம்ச சக்லேஷு நிஜேஷு தேஜ ஸ்வயம் கியத் பிரத்யக்ஷவி தத்வத் அத்ர பிரம்மய ஏஷ ஜெகத்தண்ட விதான கர்த்தா கோவிந்தம் ஆதி புருஷந்தம் அகம் பஜாமி. பதவுரை. ஆதி புருஷனான கோவிந்தனிடமிருந்து பிரிந்தவர், அவரது அங்கமாக பிரம்மா இந்த மண்ணுலகத்தை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு அதிகாரத்தை அவர் கோவிந்தனிடம் இருந்தே பெறுகிறார். தன் பெயரைய கொண்ட சூரியகாந்த கற்கள் மேல் சூரிய ஒளிப்பட்டு பிரகாசிப்பதில்லையா, அது போன்றது இது. அத்தகைய முழுமுதற் கடவுள் கோவிந்தனை வணங்குகின்றே. தெளிவுரை. 2 வித பிரம்மாக்கள் உண்டு. சில கல்பங்களில் முழுமுதற் கடவுள் தன்னை ஒரு தக்க ஜீவனில் இட்டு நிரப்பிக் கொள்ளும் போது இந்த ஜீவன் பிரம்மனாக செயல்பட்டு ஜெகத்தினை படைக்கிறார். அந்த கல்பங்களில் தக்க ஜீவன் கிடைக்காவிட்டால் முதல் கல்பத்தின் பிரம்மா விடுவிக்கப்பட்ட நிலையில் கிருஷ்ணர் தன் சொந்த சக்தியால் ஒரு பிரம்மனை படைக்கிறார். இந்த பிரம்மன் அவதாரியின் தன்மையில் ரஜோகுணம் படைத்தவர். கொள்கையின் அடிப்படையில் பிரம்மன் சாதாரண ஜீவன்களை விட உயர்ந்தவர். ஆனால் அவர் தெய்வமே அல்ல. இந்த தெய்வீகம் பிரம்மனை விட சம்புவிடம் அதிக அளவில் காணப்படுகிறது. ஜீவனுக்காக 50 தன்மைகளும் பிரம்மனிடத்தில் முழுமையாக உள்ளன. ஜீவன்களிடம் இல்லாத மேலும் 5 தன்மைகளும் ஓரளவுக்கு இந்த பிரம்மனில் தெரியும். ஆனால் சம்புவிடமோ பிரம்மனிடம் இருப்பதை விட அதிக அளவில் இந்த 55 குணாதிசயங்களும் இருக்கும். ஹரே கிருஷ்ணன். அதை வாழ்வோம். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்வான் யதாஸ்ம சகலேஷு நிஜேஷு தேஜக. ஸோ ஸ்வயம் கியத் பிரயக்தாயத் அபி தத்வத் அத்ர. ஸோ இங்க வந்து சூரியன் கிட்ட இருந்து வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ம சகலேஷு, விலை உயர்ந்த கற்கள் மேல விழும்போது என்ன ஆகுது, அந்த விலை உயர்ந்த கற்கள்ல இருந்து ஒரு பிரகாசம் வருது இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சுயம் பிரகாசம். அது எதனால வெளிப்படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கிரணங்களால அது மேல வந்து அதனால ஒரு தாக்குதல் வருது இல்லையா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சிருஷ்டியெல்லாம் பண்ணது வந்து பகவான் கிருஷ்ணர் இல்லையா? ஸோ இந்த பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு சமயத்துல வந்து ஒவ்வொரு முறை சிருஷ்டி பண்ணும்போது ஒரு பிரம்மாவை வந்து தகுந்த பர்சனா பார்த்துட்டு, பிரம்மான்றது ஒரு போஸ்ட். இப்ப எப்படி நம்ம கிட்ட எல்லாம் வந்து சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் ஒரு போஸ்ட் இருக்கு இல்லையா? அந்த தகுதியான ஆட்களை வந்த பிறகு அந்த இடத்துல வந்து உட்கார வைப்பார். அதுக்கு தகுதிகள் பார்த்துட்டு எலெக்ஷன்ல வின் ஆனா அவங்க தானே வந்து சீஃப் மினிஸ்டர் உட்காராங்க. அது மாதிரி அந்த தகுதியா இருக்கும்போது ஒவ்வொரு பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணும்போது அந்த தலைவனை வந்து பகவான் வந்து கிரியேட் பண்றார். ஓகேவா? தக்க பர்சனை. ஸோ அந்த போஸ்ட் வந்து 2 பிரம்மம்ன்றது வந்து 2 வகையானதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில கல்பங்களில் பரமாத்மாவின் ஆற்றல் ஒரு தகுதியான ஜீவாவில் தன்னை உட்செலுத்தும் போது, ஓகேவா, அவரோட எனர்ஜி அவர் வந்து செலுத்துறார். ஓகேவா? இல்லையா பிந்தியது
பிரம்மாவின் அலுவலகத்தில் செயல்பட்டு பிரபஞ்சத்தை உருவாக்குகிறது. ஒண்ணு தகுதியான பர்சன் இருந்தா அவரை உட்கார வைப்பாங்க, இல்லையா அவரே வந்து செய்வார் அந்த இடத்த. அது மாதிரி பண்றாரு. தகுதியான ஜீவன் கிடைக்காத போது முந்தைய கல்பத்தின் பிரம்மா விடுவிக்கப்பட்ட பிறகு கிருஷ்ணர் தனது சொந்த ஆற்றலை பங்கீடு செய்யும் செயல்முறையின் மூலம் தெய்வீகத்தின் அவதாரத்தின் தன்மையை கொண்ட பிரம்மத்தை உருவாக்குகிறார். புரிஞ்சுச்சுங்களா? குவாலிஃபைடு பர்சன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவரே உட்காந்துட்டு அந்த செயலை வந்து பிரம்மா செயலை செய்யறார். ஓகேவா? அந்த போஸ்டை என்னைக்குமே காலி வைக்க மாட்டாங்க. ஓகே, செயலில் உள்ள இவ்வுலக கொள்கை ரஜோகுணம். பிரம்மாக்குடைய குணம் என்ன பார்த்தோம்? ரஜோகுணம். சிவனுக்கு என்ன குணம் சொல்லுங்க பார்க்கலாம். தமசிக். ஷீரோதகசாயி விஷ்ணுக்கு சாத்வீகம். இது கொள்கையின்படி சுத்த சத்துவம். பிரம்மம் சாதாரண ஜீவர்களை விட உயர்ந்தது. ஓகேவா? சோ பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா நம்மள காட்டிலும் உயர்ந்தவர். பிரம்மா கரெக்ட் மாதாஜி. பிரம்மா பாத்தீங்கன்னா நம்மளை விட வந்து உயர்ந்தவர். அதுதான் பாத்தீங்கன்னா நம்ம கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி 50 இருக்கு, பிரம்மா கிட்டயும் 50 இருக்கு. பட் அவர்கிட்ட அந்த 50 குணங்களும் வந்து ஃபுல்லா வெளிப்படுத்த முடியும். பட் நம்மளால வந்து வெளிப்படுத்த முடியலன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அவரும் அழிவுக்கு உட்பட்டவர்ன்றதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் நேரடியான தெய்வீகம் அல்ல. இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அவர் வந்து நேரடியான பிரம்மாவுடைய எக்ஸ்பான்ஷன் தான். கிருஷ்ணரோட பிரம்மா வந்து கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு எக்ஸ்பான்ஷன் இல்லையா? பட் சமமானவர் அல்லன்ற வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும், தெளிவாக வச்சுக்கணும். பிரம்மத்தை விட தெய்வீக குணம் சம்புவில் அதிகமாக உள்ளது. ஸோ அவருக்கு எத்தனை குவாலிட்டி சொன்னோம்? 54 குவாலிட்டி சொன்னோம். பிரம்மாக்கு ஜீவாத்மாக்கு 50, சிவனுக்கு வந்து 54, அதாவது சம்புன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நாராயணனுக்கு வந்து 60, கிருஷ்ணனுக்கு வந்து 64. ஸோ ஜீவாவுக்கு சொந்தமான 50 குணாதிசயங்கள் ஜீவாக்களில் காணப்படாத மேலும் 5 பண்புகளையும் குறைந்த அளவில் பிரம்மாவால் முழுமையாக கொண்டு இருக்கின்றன. ஸோ அவர்கிட்ட வந்து எல்லாமே ஃபுல்லா இருக்கு, நம்ம கையில இல்லை. இருக்குது, நம்மளால வந்து அந்த கடவுள் வழிபட்டுட்டு வந்த வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய நியமங்களை வந்து அனுஷ்டிக்கு வந்து அது எல்லாமே ஃபுல்லா வெளிப்படுத்தலாம். பட் நம்ம வந்து இன்னும் அது பயிற்சி இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அதனால நம்ம கையில வந்து தெரியல. ஆனால் சம்புவில் ஜீவாக்களின் 50 பண்புகளும் பிரம்மத்தில் காணப்படும் 5 கூடுதல் பண்புகளும் பிரம்மத்தை விட அதிகமாக அளவில் உள்ளனன்றதை தெரிஞ்சுக்கணும். பிரம்மா காட்டிலும் அதிகமா வந்து சம்பு கிட்ட சிவன் கையில இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு பார்த்தது ஒரு கீ பாயிண்ட்ஸ் மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு புருஷ அவதாரம், குண அவதாரம் பார்த்தோம். இந்த ஸ்லோகத்துல வந்து குவாலிட்டி வந்துடுச்சு. ஓகேங்களா? குவாலிட்டிஸ் பத்தி பார்த்தோம். அப்புறம் வந்து கடவுள் வந்து காரணோதகசாயி விஷ்ணு சேஷா மேல படுத்திருக்காருன்னு பார்த்தோம். யோக நித்திரையில இருந்துட்டு எல்லாத்தையும் சிருஷ்டி பண்றாருன்னு பார்த்தோம். பிரம்மாவினுடைய வாழ்க்கை நாட்களை வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. யார் அனுஷயா மாதாஜியால படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. படிங்க பிரபு. யத்பாத பல்லவ யுகம் வினிதாய கும்ப தத்தந்தே பிரணாம சமயேச கணாதிராஜா வித்னான் விகந்தம் அலம் அஸ்ய ஜெகத் தரிசய கோவிந்தமாதி புருஷந்தம் அகம் பஜாமி. பதவுரை. ஆதி புருஷனான கோவிந்தனின் தாமரை திருவடிகளை கணேசன் தன் தந்தங்களில் தாங்குகிறார். எதற்கென்றால் மூவுலகிலும் முன்னேற்ற பாதையில் தென்படும் தடைகளை நீக்குவதற்காக சக்தியை அதிகாரத்தை பெறுவதற்கு அத்தகைய கோவிந்தனை நான் வணங்குகிறேன். தெளிவுரை. மாந்தர் உலகம் நாடும் முன்னேற்றத்திற்கு தடைகள் எழுவது இயல்பு. இந்த தடைகளை அழிப்பதற்கான அதிகாரத்தை பெற்றவர் கணேசன். அவரை துதிப்பதற்கு தகுதி பெற்றவர் அவரை பெற்றவர்கள் அவரை வழிபடுகின்றனர். ஜடத்தன்மைகள் கொண்ட பிரம்மன் போல கணேசன் 5 தெய்வங்களுக்கு நடுவில் இருப்பதற்கான அந்தஸ்து பெற்றவர், அதிகாரம் வழங்க பெற்றவர் கணேசன். அவரது மகத்துவம் கோவிந்தனின் கருணையில் அடங்கியிருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உகந்த ஸ்லோகன் நினைக்கிறேன் பிரபு.
நீங்க தான் வந்து கணேஷை பத்தி ஒரு முறை பேசியிருந்தீங்க. அது ரிலேட்டடா தான் இந்த ஸ்லோகம். இது படிக்கும்போது நான் உங்களை தான் நினைச்சேன். நீங்க இன்னைக்கு கிளாஸ் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ இந்த இடத்துல வந்து யாரை சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கணாதி ராஜா. ஓகே, கணேசரை வந்து சொல்றாங்க. ஸோ கணேசன்னாவே நமக்கு எல்லாருக்கும் என்ன ஞாபகம் இருக்கும்? விக்ன விநாசா. ஓகே, இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய விக்னங்களை விளக்குறது வந்து கணேசான்றது நமக்கு தெரியும். அவர் வந்து என்ன பண்றாருன்றதை இங்க பார்க்கலாம். ஸோ இங்க ஃபர்ஸ்ட் லைன்ல பார்த்தீங்கன்னா எத் பாத பல்லவ யுகம் வினிதாய கும்பா. ஓகே, துவந்தே பிரணாம சமயசே கணாதி ராஜா விக்னன் விகாந்தும் அலம் அஸ்ய ஜகத்ரயஸ்ய கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. ஸோ எத் பாத பல்லவ. ஸோ இந்த கணேசா என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாதன்றது வந்து கடவுளுடைய தாமரை திருவடி. ஓகேவா? ஸோ தாமரை திருவடியில வந்து வணங்குறார். எப்படி வணங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய துவந்தத்தை வச்சு வணங்குறார். ஓகே, அந்த துவந்த கும்ப ஒரு தும்பிக்கை இருக்கும் இல்லையா கணேசனுக்கு, அந்த தும்பிக்கையை வச்சு அவர் வந்து வணங்குறார். ஓகே, வணங்கும் போது அந்த தும்பிக்கையில வந்து பாத்தீங்கன்னா 2 ஓட்டை இருக்கும். அதுதான் வந்து துவந்த 2 இல்லையா? கும்ப வினிதாய கும்பா. கும்பா அவர் கையில இருக்கக்கூடிய தும்பிக்கையை வச்சு அவர் வந்து வணங்குறாரு. அதுல 2 ஓட்டைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அவர் அந்த தாமரை திருவடியை வணங்குறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு வந்து அந்த திறமை வந்து இருக்குது. ஸோ எல்லா விக்னங்களை தகர்க்கக்கூடிய திறமை வந்து இவருக்கு வந்து இருக்குது. ஆழம் திறமையான. ஓகே, எல்லாம் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து இவருக்கு கிடைச்சதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பிரகலாதர் இருக்காரு இல்லையா? பிரகலாத மகாராஜாவுடைய வாழ்க்கையில வந்து அவங்க அப்பானாலே அவருக்கு நிறைய துயரங்கள் வந்துச்சு. அந்த துயரங்கள்ல வந்து அழிச்சது யாரு? நரசிம்ம பகவான் இல்லையா? ஸோ நரசிம்ம பகவானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விக்ன விநாசான்னு ஒரு பெயர் இருக்கு. ஸோ இந்த பலனெல்லாம் இவங்களுக்கு ஏன் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி வந்து இந்த விக்னங்களை விளக்கக்கூடிய சக்தி இருந்துச்சு, அப்படி என்ன இந்த பகவானுடைய பாதத்துல வந்து என்ன பெருமையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய தாமரை திருவடி வந்து ரொம்ப மென்மையானதுன்னு நம்ம பார்த்தோம். அந்த பாதத்துல வந்து சின்னங்கள் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா தண்டர் போல்ட் வஜ்ராயுத்தம். அந்த வஜ்ராயுத்தம் என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களை வந்து பொடி பொடியா ஆக்கி அழிச்சிடும் இல்லையா? நம்ம எதுக்கு கடவுளுடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுக்கணும்னு சொல்றாரு ஆச்சாரியர்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வஜ்ராயத்தினால நம்ம மலை போன்ற பாவங்களை வந்து பொடி பண்ணும் அப்படின்ற அந்தனுடைய அதை கிடைச்சு மற்றது மியூட் பண்ணிக்கோங்க, சத்தம் வருது ப்ளீஸ். அந்த இதனால வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அந்த பிளஸ்ஸிங்ஸ் கிடைச்சிருக்கு. கணேசருக்கும் சரி, நரசிம்ம அவதாரத்துல வந்திருக்க பிரகலாதுக்கோசம் நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு இல்லையா? அவருக்கோசம் வந்து இந்த பலன் வந்து கிருஷ்ணர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதனால அவங்க கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கிட்ட விக்னங்கள் போகும். ஸோ அவங்க கையில என்ன மாதிரி பிரார்த்தனை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கணேஷா என் பக்தி வாழ்க்கையில இருக்கக்கூடிய விக்னங்களை எடுத்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை வைக்கணும். பொருளாதாரத்துல விட ஆன்மீகமா வச்சா அது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஓகேங்களா? ஸோ ஸோ இதோட நம்ம இங்க முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்மளுடைய பக்தியில இருக்கக்கூடிய விக்னங்களையும் சரி எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம பக்தியில வந்து இன்னும் முன்னேறணும்னு சொல்லிட்டு. சரிங்களா? உங்க ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே, வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा टू एवरीवन. हरे ஹரே कृष्णा. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காலகாலமா பசங்க எக்ஸாம் போனாலும் சரி, ஒரு நல்ல காரியத்துக்கு பொண்ணு பாக்குறது எது இருந்தாலும் சரி, விநாயகர் கிட்ட போய் கும்பிட்டுட்டு போனா பெரியவங்க சொல்லுவாங்க. அது பழக்கமாயிடுச்சு. ஹரே இல்ல கிருஷ்ணா நீங்க மாதாஜி. இந்த காரியம் எவ்வளவு தூரம் உண்மைன்றது ஆரம்பிச்சாலும் விநாயகரை கும்பிடுவோம். எப்போ எத்தனையோ வருஷ காலமா செய்யறோம். அதுதான் பிரபு, அது என்ன ஆச்சுன்னா நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட். பட் வந்து இப்ப நம்ம இப்பதான் நம்ம அது வேதங்களை படிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஞானம், வேதங்களை பிடிச்ச பிறகு கொஞ்சம் ஞானம் மாற்றுதல் வேணும் தானே பிரபு? ஆமா, அதுதான் எல்லாரும் என்ன போது நீங்க எங்க வந்து ஒரு வீட்டுல கூட என்ன சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கு. அந்த விநாயகர் கோயில் போயிட்டு போப்பா, போகும்போது எக்ஸாம் போகும்போது விநாயகர் கும்பிட்டுட்டு போ,
தோப்பு காரணம் போடு, சுத்திட்டு போன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு பார்க்க போனா கூட போய் தேங்காய் உடைச்சிட்டு கும்பிட்டு போன்னு சொல்லுவாங்க. இப்போ கல்யாணத்துல நடக்கும்போது கூட மாப்பிள்ளை பொண்ணு வந்தோட விநாயகர்கிட்ட போய் தான் விநாயகர் வச்சிருப்பாங்க ஒரு கல்யாண மண்டபத்திலையும். அது நம்மளுக்கு தெரியும். அங்க போய் எல்லாம் உடைச்சிட்டு செய்ய வேண்டிய சாங்கி தான் உள்ள வரும். அதான் நடைமுறையில் இருக்குது. ஓகே.